அறிவியல் வளர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அறிவியலை வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தலையே. அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறுகிறது, அதை அழிக்க முடியாது, ஆக்க முடியாதுன்னு சொல்லுது. எனர்ஜி கேன் நெய்தர் பி டெஸ்ட்ராய்டு நார் பி கிரியேட்டட், இட் கேன் பி ஆல்டர்டுன்னு சொல்லுது. சூரியன்ல இருந்து புறப்படும் போது அது நெருப்பா இருக்குது, வர்ற வழியில அது ஒளியா இருக்குது. நம்ம தலையில பட்டா நெருப்பாகுது, இலையில பட்டா அது குளுக்கோஸா மாறுது. அதான் அறிவியல். அப்போ செடியானது சூரிய ஆற்றலை தான் அது சர்க்கரையா மாத்துது. ஆகையினால செடியையே ஆடுதுன்னா ஆட்டு உடம்புக்குள்ள ஆற்றல் போகுது, மாடுதுன்னா மாட்டு உடம்புக்குள்ள ஆற்றல் போகுது. அந்த இலைதலையில பூ காய்களை நம்ம தின்னோம்னா நம்ம உடம்புல ஆற்றல் போகுது. இவ்வளவுதானே இயற்கை. இதை மிக சிக்கல் மிகுந்ததை ஆக்கி கப்பல்ல இருந்து கொண்டு வந்து அந்த உப்பெல்லாம் மண்ணில் போடுறாங்க. கடைசியில மண்ணு வளமில்லாம போகும்போது அந்த பயிர் செழிப்பு இல்லாம போயிடுது. வளமில்லாத பயிரை பூச்சி நோய்கள்லாம் சாப்பிடுது. அது பூச்சி சாப்பிடுதேன்னு சொல்லி பூச்சியை கொள்றதுக்குன்னு சொல்லி ஒரு விஷத்தை கொண்டு போய்